ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு சாந்தினி கிச்சன். என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான எம்மியான மசாலா பராத்தா ரெசிபிங்க. இது குழந்தைங்களோட ஃபேவரட் டிஷ்ஷாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பவுலில் நான் 4 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுலாம். நல்லா கலந்ததும் இதை மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 1 கப் தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு எனக்கு கரெக்டாக 2 கப் தண்ணி பிடிச்சிதுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதும் இது மேலே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தடவி நல்லா ஊற விடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. இந்த மாதிரி சாஃப்ட் டோவாக இருக்கணும். இப்போ இதை 10 நிமிஷம் ஊற விடலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. நான் ஒரு பவுலில் 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், 1/4 டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், 1 டீஸ்பூன் சாட் மசாலா பவுடர் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்ததும் இது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துருக்கேங்க. இதை இப்போ நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம மெலிசாக திரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெலிசாக திரட்டி எடுத்துக்கணுங்க. இந்த கனம் இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே நம்ம கலந்து வச்சுருக்க மசாலா பவுடரை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு இதை மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மேலும் கீழுமா மடித்து எடுத்துக்கலாங்க. ஒரு மடிப்பு இப்படி, ஒரு மடிப்பு அப்படி மடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி மடித்ததை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம திரட்டிக்கலாம். நம்ம மாவு தெளித்து திரட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி மாவு தெளிச்சிட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கனம் தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். நான் தவா காய வச்சுருக்கேன். தவா மேலே சுட்டு எடுத்துக்கிறேங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுடுங்க. அப்போ தான் நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா சுட்டதும் இதுக்கு மேலே எண்ணெய் தடவிக்கலாம். நீங்கள் வெண்ணெயோ நெய்யோ கூட சேர்த்துக்கலாம். நான் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்துட்டு 2 பக்கமும் பரட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவைப்படாதுங்க. இருந்தாலும் நான் டொமேட்டோ கெச்சப்பும் தயிரும் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.